அதிகாரம் 45. அரசரின் திருமண பாடல். மன்னரை குறித்து யான் கவிதை புனைகின்ற போழ்து இனியதொரு செய்தியால் என் நெஞ்சம் ததும்பி வழிகின்றது. திறமிகு கவியின் எழுதுகோலென என் நாவும் ஆகிடுமே. மானிட மைந்தருள் எழில் மிக்கவர் நீர். இதழினின்று அருள் வெள்ளம் பாய்ந்து வரும். என்றென்றும் கடவுள் உமக்கு ஆசி வழங்கியுள்ளார். வீரமிகு மன்னா, மாட்சியோடு மாண்பும் துலங்கிடவே இடையினிலே வீரவாள் தாங்கி வாரும். உண்மையை காத்திட நீதியை நிலைநாட்டிட மாண்புடன் வெற்றி வாகை சூடி வாரும். வழக்கை அச்சந்தரு செயல்களை ஆற்றுவதாக உம்முடைய கணைகள் கூறியன. மன்னர்த்தம் மாற்றாரின் நெஞ்சினிலே பாய்வன. மக்களெல்லாம் காலடியில் வீழ்ந்திடுவர். இறைவனே, என்றும் உள்ளது உமது அரியணை. உமது ஆட்சியின் செங்கோல் நேர்மையின் செங்கோல். நீதியே உமது விருப்பம், அநீதி உமக்கு வெறுப்பு. எனவே கடவுள் கடவுள் மகிழ்ச்சி தைலத்தால் உமக்கு திருப்பொழிவு செய்து தோழரினும் மேலாய் உம்மை உயர்த்தினார். நறுமண துகள் அகிலோடு இலவங்கத்தின் மனம் ஆடையெல்லாம் கமழும். தந்தம் இழைத்த மாளிகை தனிலே யாழிசை உம்மை மகிழ்விக்கும். அருமைமிகு அரசிள மகளிர் உம்மை எதிர்கொள்வர். வீரின் பொன் அணிந்து வலப்புறம் நிற்கின்றார் பட்டத்து அரசி. கேளாய் மகளே, கருத்தாய் காது கொடுத்து கேள். உன் இனத்தாரை மறந்துவிடு, உன் பிறந்தகம் மறந்துவிடு. உனது பேரெழிலில் நாட்டம் கொள்வார் மன்னர். உன் தலைவர் அவரே, அவரை பணிந்திடு. தீர் நகர மக்கள் பரிசில் பல ஏந்தி நிற்பர். செல்வமிகு சீமான்கள் உன் அருள் வேண்டி வருவர். அந்த புறத்திலே மாண்புமிகு இளவரசி தங்கமிழைத்த உடையணிந்து தோன்றிடுவார். பலவண்ண பட்டுடுத்தி அவரை மன்னரிடம் அழைத்து வருவர். கன்னி தோழியரும் புடை சூழ்ந்து மன்னரிடம் வந்திடுவர். மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அவர்கள் அழைத்து வரப்படுவார்கள். தந்தையரின் அரியணையில் மைந்தரே வீற்றிருப்பர். அவர்களை நீர் உலகெல்லாம் இளவரசர் ஆக்கிடுவீர். என் பாடல் வழி வழியாய் பெயரை நிலைக்க செய்யும். இதனால் எல்லா இனத்தாரும் உம்மை என்றென்றும் வாழ்த்திடுவர்.